அரிசி 2 கப் எடுத்து கழுவி ஊற வச்சிருக்கிறேன். லெமன் தேவையான அளவு, உங்கள் சால்ட், நெய், இஞ்சி பூண்டு அரைச்ச விழுதுகள், கஜு பிளம்ஸ், எண்ணெய், தூள், தனித்தூள், உங்களுக்கு என்ன தூள் உங்களுக்கு விருப்பம், தூள் என்ன தூள் என்றாலும் போடலாம். நீங்கள் தேவையான சிக்கன், மற்றது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போடவும். லைட்டாக வதக்கவும். லைட்டாக இஞ்சி உள்ளி விழுதுகளையும் போட்டு கோழியை போட்டு கிளறி நான் கோழிப்புக்கா செய்வதற்கு 4 தேக்கரண்டி தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ எடுத்து போடுறேன். ஊற வைத்த அரிசியை போடவும். புளிஞ்சு வைத்த லெமன் விட்டால் உங்களுக்கு ரைஸ் ஒவ்வொரு ரைஸாக வரும். உங்களுக்கு 2 கப் ரைஸுக்கு 4 கப் தண்ணி ஊற்ற வேணும். 4 கப் இல்லாத 5 கப் தண்ணி ஊற்ற வேணும். லெமன் 6 லெமன் புளிஞ்சு வைத்திருக்கேன், அதை ஊற்றவும். கஜு பிளம்ஸு, ஒரு தேக்காண்டி, நெய் விட்டு கிளறி ஒரு 10 மினிட்ஸ்